தமிழ் தேசத்துக்காக இன்றைக்கும் வலுவாக நின்று போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சில நேரங்களில். ஆனால் அதுக்காக என்ன முயற்சி எடுத்தாருன்னு யோசிக்கும் போது கேள்விக்குறியாகுது. உனக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்குது, அந்த வாய்ப்புகளை நீ பயன்படுத்துறது கிடையாது. பயன்படுத்தாமல் உன் கூட இருக்கிறவங்க நிர்வாகிகளை ஏமாற்றி நீ வந்து உன்னோட சுய லாபத்துக்காக ஒரு நாள் ஐசூஸில் வருவ, இன்றைக்கி பார்த்தா ஒரு நாள் ஃபார்ச்சுனரில் வருவ. இன்றைக்கி வந்து டாடா கம்பெனியோட பிரிட்டிஷ் பிராண்ட் ஒன்று வாங்கினாங்க, ரேஞ்ச் ரோவர். அந்த ரேஞ்ச் ரோவரில் ஏதோ ஒரு மாடல் வச்சுருக்காரு. இதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வருது? நீங்கள் சினிமாவில் ஒரு இயக்குனராக இருந்தப்போ சம்பாரிச்சிருப்போம். இப்போ அப்போ சம்பாதிச்சதா? அவருக்கு 2.5 கோடி ரூபா சம்பளம் கொடுத்தாங்களா இயக்குனராக இருக்கும்போது? அந்த ரேஞ்ச் ரோவர் கார் 2.5 கோடி என்னமோவா? இன்றைக்கி இருக்க இயக்குனர்களுக்கே அவள் தாங்க, அதுவும் நல்லா ஹிட்டு கொடுத்தாதாங்க. அது கூட அவர் இயக்குனர் இருந்ததுன்னா ஒரு 15 வருஷம் இருக்குமா, 20 வருஷம் இருக்குமா இயக்குனராக இருந்து? ஆமாம், 20 வருஷம் இருக்கும். 20 வருஷம் கூட என்னங்க சம்பளம் கொடுத்துருப்பாங்க? லட்சத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு எப்படிங்க ரேஞ்ச் ரோவர் வாங்க முடியும்? அந்த ஐசூசு கார் வச்சிருந்தாரு முன்னாடி, அதுவே 40 லட்சமா என்னமோ. அதுக்குள்ள எங்கேருந்துங்க காசு வந்து? வாட் இஸ் இன்கம், சோர்ஸ் ஆஃப் இன்கம்னு ஒன்று இருக்கணும்ல, அது எங்கேருந்து வருது?